lafım. Gördüğüm bu paketler benim dermanım. Hoppa yavaşça açıldı fermanı. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பழைய 2.1 ஆம்பிளிஃபையர். இது என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா இதில் 2 சேனலில் ஒரு சேனல் வந்து என்னென்னா பாட்டு பாடுது, இன்னொரு சேனல் என்னென்னா சவுண்ட் வர மாட்டுது. அதான் ப்ராப்ளம். இப்போ வந்து நான் இந்த சேனலில் இப்போ கேட்காத சேனலில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஒயர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஒயரை கனெக்ட் பண்ணிட்டு நான் சவுண்டு வச்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த ஒரு சேனலில் மட்டும் என்னென்னா சவுண்டு மட்டும் வரல, ஆம்பிளிஃபையர் ஆனில் தான் இருக்குது. இது வந்து பழைய ஆம்பிளிஃபையர், அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க 5.1 2.1 கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஓடாதுலேருந்து இன்னொரு சேனல் பக்கத்து சேனலில் வந்து நான் பண்ணுறேன் ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுக்குறேன். இப்போ வந்து ப்ளே ஆகுது பாருங்கள், பார்த்து ப்ளே ஆகுது, சவுண்டு இருக்குது பாருங்கள். இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஐசியில் 2 கருப்பு கலர் பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் என்னென்னா ஃபியூஸ் ஹோல்டர். இதில் இந்த ஃபியூஸ் ஹோல்டர் இது இப்போ காட்டுற பாருங்கள். 2 ஃபியூஸ் ஹோல்டர் இருக்கும், இந்த ஒரு ஃபியூஸ் ஹோல்டர், இப்போ இந்த ஒரு ஃபியூஸ் ஹோல்டரு. இது ஒரு ஃபியூஸ் ஹோல்டர் லெஃப்ட்டுக்கும் இன்னொரு ஃபியூஸ் ஹோல்டர் வந்து ரைட்டு, 2 சேனலுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, 2 சேனலுக்கும் பிரிச்சிருப்பாங்க. இதில் வந்து ஒரு சேனல் மட்டும் என்னன்னா சேனலுக்கு ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்கு போகக்கூடிய ஒயர்ஸ் 2 ஒயர் வந்து என்ன ஷார்ட் ஆகிருக்கு. அதில் தானே என்னென்னா இதில் வந்து ஃபியூஸ் போயிருக்கு, இந்த ஒரு ஃபியூஸு. இப்போ 2 ஃபியூஸையும் உங்களுக்கு ரிமூவ் பண்ணி காட்டுற பாருங்க. 2 ஃபியூஸையும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா ப்ரெஸ் டைப்பு தான். அந்த 2 ஃபியூஸும் வச்சு ப்ரெஸ் பண்ண என்ன ஆகிக்குன்னா அதை பற்றியே உள்ளே போய்ட்டு செட் ஆகிக்கும். இதெல்லாம் ஏன் இப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஸ்பீக்கருக்கு போகக்கூடிய 2 ஒயர் என்ன ஆகுனா ஷார்ட் சர்க்யூட் ஆனிச்சு அப்படின்னா ஐசி வந்து எந்த டேமேஜும் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு ஃபியூஸ் போட்டு நமக்கு வந்து ஸ்பீக்கர் அவுட்புட்டாக கொடுத்துருப்பாங்க. இவங்க ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா 2 ஒயர் வந்து ஷார்ட் ஆகிருக்கு. இதுதான் இப்போ என்னென்னா நல்லா இருக்கிற ஃபியூஸு. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க நல்லா தெரியும், ஒரு நடுவில் போகிற கம்பி வந்து ஷார்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து நல்லா இருக்கிற ஃபியூஸ் வந்து நான் என்ன பண்ணுறேன் அதுலேயே போட்டுடுறேன். அடுத்து ஃபியூஸ் போயிருக்கும் பார்த்தீங்களா, இந்த காட்டுற பாருங்க. அது ஒரே ஒரு கம்பி மட்டும் என்ன ஆயிருக்குன்னா உள்ளே இருக்கிற இந்த ஃபியூஸ் கம்பி மட்டும் ஃபியூஸ் போயிருக்கும். பார்த்தா தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும். அதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு சின்ன கம்பி மாதிரி எடுத்து மேலே சில்வர் கலர் அந்த ஃபியூஸோட மேலே என்ன பண்ணுறேன்னா மேலே இருக்கிற அந்த சில்வர் கலர் மாரி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் கீழே இருக்கிற சில்வர் கலர் மாரி ஒரு மூடி மாரி கொடுத்துருப்பாங்க பாருங்க அந்த டியூப்பில். அது 2 ஜாயிண்ட் ஆகிற மாதிரி என்ன பண்ணிங்கன்னா சுற்றி கனெக்ட் பண்ணிக்கிறேன். சுற்றி கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா நம்ம பழைய ஃபியூஸ் போட்ட மாரி வச்சு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அது போய்ட்டு ஃபியூஸ் போட்டு லாக் ஆகிக்கும். இப்போ வந்து இதுமாரி என்ன பண்ணிங்கன்னா கனெக்ட் பண்ணிட்டு உள்ளே போய்ட்டு கனெக்ட் பண்ணிடுங்க. ப்ரெஸ் டைப்பு தான் வச்சு அமுக்குனிங்கன்னா என்ன ஆகிடும், ப்ரெஸ் ஆகிக்கும். இப்போ வந்து நம்ம 2 ஃபியூஸையும் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்பீக்கர் சாக்கெட்டில் ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணிட்டு செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த ஆம்பில் பார்த்தீங்கன்னா 5.1 கேபினெட்டை போட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு STK 4141 ஐசி வச்சு ON ஐசி அந்த ஐசியை வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 2.1 ஆம்பிளிஃபையர் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஷான் ஆடியோஸோட பேஸ் டபுள் போர்டும் சேல்கான் கம்பெனியோட USB ஃபில்டர் போர்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா 24024 5 amps ட்ரான்ஸ்ஃபார்மர் HD ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆம்பிளிஃபையர் வந்து அசம்பிள் பண்ணி எப்படி இருந்தாலும் மினிமம் 5 to 6 years இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து ஒரு 5.1 ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கேபினெட் வாங்கியிருக்காங்க. பட்ஜெட் ப்ராப்ளம் அந்த காரணத்தில் எல்லாருக்குமே ஒரு காரணம் தானே பட்ஜெட்டு. அந்த காரணத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு 2.1 ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணிட்டாங்க. இதுவே போதும். STK 4141 ஐசி ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். இட்ஸ் ஓகே. இதில் ஏற்பட்ட என்னென்னா ஒரு சின்ன ப்ராப்ளத்தை நம்ம என்ன பண்ணுறோன்னா கண்டுபிடிக்கிறதுக்கும் வேலை கிடையாது. ஒரு சேனல் மட்டும் தான் பாடல, அதனால் நம்ம ஃபியூஸும் ஈஸியாக வந்து டிடெக்ட் பண்ணிட்டோம். இதுவே என்னென்னா 2 சேனலும் சில சமயம் என்ன ஆகுனா 2 சேனலுக்கும் உள்ள ஃபியூஸ் வந்து என்ன ஆகுனா ஃபியூஸ் போய்டும். ஸ்பீக்கர் ஒரு சொன்ன மாதிரி ஸ்பீக்கர் வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுனால. அப்புறம் இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா சப் ஊஃபர் கூட தனியாக ஆட் பண்ணிக்கலாம். இதுக்காக என்ன வாங்கினா 2 போர்டு தான் வாங்கணும். ஒன்று வந்து சப் ஊஃபர் ப்ரீ போர்டும், இன்னொன்று வந்து STK 4191 ஐசி மட்டும் வாங்கினா மோனோ போர்டு வாங்கினோன்னா இதில் சப் ஊஃபர் வந்து பக்காவாக ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் நான் பிற்காலத்தில் வந்து வீடியோ போடுறேன். ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஏதாவது டீபேக் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.